நம்ம திருச்செந்தூர் பக்கம் அமைஞ்சிருக்க நம்ம ஸ்ரீ சிவசக்தி கார்ஸ்ல, அதாவது அடைக்கலாபுரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் வந்து அமைஞ்சிருக்கு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட். இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு லோயஸ்ட் பிரைஸ்க்கு 3,85,000 தான் சொல்றாங்க. 2014 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. குரோம் ஸ்டைல் எல்லாமே பண்ணிருக்காங்க. பேக் ஸ்பாய்லர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது டியூல் டோன் கலர்ல இருக்குங்க. டாப்ல உங்களுக்கு பியானோ பிளாக்கும், பாடி அவுட்லைன் பொறுத்த அளவுக்கு ஃபேர் லைட்டும் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே வந்துருது. டச் செட் பைனியர்ல வந்து கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டர் 1,50,000 வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் லைவா வந்து பாருங்க. மார்க்கெட் பிரைஸ் 4,50,000 ரூபாய். 3 ஓனரா இருந்துச்சுன்னா 4 லட்சம் ரூபாய் கூட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இதுக்கு கேட்கிற பிரைஸ் 2014 மாடலுக்கு அவங்க கேட்கிற பட்ஜெட் வெறும் 3,85,000 மட்டும். அதுவும் பிக்ஸ்டு பிரைஸ்ல. 1 லிட்டர் டீசலுக்கு 25 கிலோமீட்டர் சாலிடா எனக்கு மைலேஜ் வேணும்னா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு. முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. டைரக்டா வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே எடுத்துக்கோங்க. நமது தமிழ் 24 காஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.